ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு akshaya.com. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 10 பாதாம் 10 முந்திரி சேர்த்துட்டு இதோட ஒரு 2 ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவு சர்க்கரை, 150 கிராம் அளவு சர்க்கரை சேர்க்குறேங்க. சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சர்க்கரையோட முந்திரி பாதாம் சேர்த்ததும் அதுவும் நல்லாவே அரைபட்டிருக்கு. இந்த அளவுக்கு நைஸாக அரைபட்டதும் இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம நட்ஸ் சேர்த்து அரைச்சதுனால கொஞ்சம் கட்டி கட்டிகளாக இருக்கும். அதை எல்லாத்தையும் ஸ்பூனால் உடச்சி விட்டு நல்லா பவுட்ரு பதத்துக்கு கலந்து எடுத்து வச்சுங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ 4 மீடியம் சைஸ் ப்ரெட்டு எடுத்திருக்கேன். பெரிய ஸ்லைஸ் இல்லை, சின்னது இல்லைங்க, மீடியம் சைஸில் 4 பிரெட் சைஸ் எடுத்துருக்கேன். அதை மிக்சர் ஜாரில் சின்ன சின்னதாக புட்டு போட்டுக்கலாம். இது மாதிரி சின்னதாக புட்டு போட்டு அரைக்க பார்த்து நல்லா அரைபடும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைபட்டிருக்கு. அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து சூடானதும் இதில் நம்ம அரைச்ச பாதாம் முந்திரி சர்க்கரை பவுடரை இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும். இது மாதிரி சர்க்கரை நல்லா சூடாகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாங்க. அப்போ தான் உடனே நம்மளுக்கு பாகுப்பதம் கிடைக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருது. நெய்யிலே நல்லா வறுபடுறதுனால நல்ல மணமாக சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு வறுபட்டதும் இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி, அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம், ஒரு 2 ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்ததுமே அதில் சர்க்கரை கரைய தொடங்கும். கரைஞ்சி இலகன பதம் வருங்க. பாருங்கள், நல்லா சர்க்கரை கரைஞ்சி இலகன பதம் வருது. இப்போ ஓரங்களில் நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். பாகு பதம் உடனே வந்துடும். இதில் நம்ம கையெல்லாம் வச்சு கம்பி பதம்லாம் பார்க்கவே தேவையில்லைங்க. இப்போ நல்லா ஓரங்கள்லாம் நல்லா நுரைச்சி எலும்பி வரதுனால இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதில் நம்ம அரைச்ச ப்ரெட்டு தூளை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ப்ரெட்டு தூளை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் கலந்திங்கன்னா போதும். நல்லா கடாயில் ஒட்டாமல் சுருண்ட பதம் வரும். நம்ம ஏற்கனவே 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டோம். அதனால் நெய்லாம் சேர்க்கவே தேவையில்லைங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டிங்கன்னா வேணால் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ சர்க்கரை பாகோட நல்லா ப்ரெட்டு தூள் எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கடாயில் ஒட்டாமல் உருண்டு வரும். பாருங்கள், நல்லா உருண்டு வருது பாருங்கள். நல்லா இது மாதிரி அல்வா பதத்துக்கு நல்லா உருண்டு திக்காக கிடைக்கும். இது நல்லா பால்கோவா சுவையில் சூப்பராக இருக்கும். இதில் நம்ம பாலோ பால் பவுட்ரு எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. ஆனால் பால்கோவா சுவையில் கடையில் வாங்குகிற ஸ்வீட் போலவே பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா உருண்டு வருது பாருங்கள். பர்ஃபி செய்யறதுனா பாகுப்பதம் ரொம்பவே முக்கியம். நம்ம ஏற்கனவே சர்க்கரையை வறுத்ததுனால நல்லா பாகுப்பதம் வந்துடுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நெய் தடவுன பிளேட்டில் மாற்றிக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு பிளேட்டில் நெய் தடவை வச்சுருந்தேன். அந்த பிளேட்டில் மாற்றிக்குங்க. நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா ஈஸியாக வந்துடுது பாருங்கள். இப்போ ஈவனாக கரண்டியால் சமன்படுத்திக்கலாம். உடனே செட் ஆகிடும். அதனால் சட்டுன்னு சமன்படுத்தி இது மேலே உங்களுக்கு விருப்பப்பட்டிங்கன்னா நட்ஸ், எந்த நட்ஸாக இருந்தாலும் லைட்டாக கட் பண்ணி தூவிக்கங்க. தூவிட்டு அப்படியே கரண்டியால் ப்ரெஸ் பண்ணிடலாம். நல்லா அழிந்திடும். இது ரொம்ப நேரம்லாம் ஆற வேண்டியது இல்லைங்க. லைட்டாக ஆறினாலே போதும். கட் பண்ணி ஈஸியாக வரும். இப்போ இது லைட்டாக ஆறினதும் கத்தியால் வேணுன்ற ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ஆறி செட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ கத்தியால் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாகவே ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணுறேங்க. இதை நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம், இன்னும் ஈஸியாக இருக்கும். வீட்டில் வெறும் 4 ஸ்லைஸ் ப்ரெட் இருந்ததுன்னா நட்ஸ் சர்க்கரை சேர்த்து இது மாதிரி சிம்பிளான ஈஸியான ஸ்வீட் பர்ஃபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
நாவில் வச்சதுமே கரைஞ்சிடுங்க. நம்ம இதில் பாலோ பால் பவுடரோ எதுவுமே சேர்க்கல. வெறும் 3 பொருள் தான் சேர்த்தோம். சர்க்கரை, நட்ஸ், பிரெட் கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்தோம். அதிலே ரொம்ப ரொம்ப சுவையான நாவில் கரையக்கூடிய ஸ்வீட் பர்ஃபி ரெடி. எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இப்போ இந்த பர்ஃபியை பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான சுவையில் கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் பர்ஃபி ரெடி. பிரெட்லியா செஞ்சீங்கன்னு ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சிம்பிளான ஸ்வீட் பர்ஃபி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.